ஒரு நிமிஷம் தடாதீங்க. நீங்க எனக்கே யோசிச்சிருக்கீங்களா ஏன் இந்த பெரும்பாலுமான பைக் இன்ஜின்கள்ல கோடா ஒரு விஷயம் இருக்கு? தெரிஞ்சிருந்தா சூப்பர். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. தெரியலனா கவலைப்படாதீங்க. இப்போ தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்கிட்ட பிறகு வந்து லைக்கை போடுங்க. சரி, தெரிஞ்சு முடிஞ்ச சின்ன ரெக்வஸ்ட் உங்களுக்கு தெரியும். அந்த கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லையா, அது ஒரு செகண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இப்படி தட்டி விட்டீங்கன்னா எங்களோட ஒரு நாள் உழைப்புக்கு மிகப்பெரிய உதவியா இருங்க. ப்ளீஸ் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம், அதோட பேர் வந்து ஃபின்ஸ். அது எதுக்கு அந்த இன்ஜின் ஃபுல்லா சுத்தி கொடுத்து வச்சிருக்கேன்னா உங்களோட இன்ஜின் ஹீட்டை ரெடியூஸ் பண்றதுக்காக தான். அது எப்படிப்பா இன்ஜின் ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுதுன்னா வச்சுக்கலாம், இப்போ இன்ஜின்ல ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது, உள்ள ஃபயரிங் ஆகுறதுனால அந்த ஹீட்ல என்னாவும் அந்த இன்ஜின் சுற்றி இருக்க மெட்டல் கேசிங்கில் இருக்கும். அந்த மெட்டல் கேசிங்லேருந்து உங்களுக்கு அந்த ஃபின்ஸுக்கு ஹீட்டு போயிடும். அந்த ஃபின்ஸுக்கு ஹீட்டு போயிட்ட பிறகு நம்மளுக்கு அதில் காற்று படுது இல்லையா, எதிர்காற்று, அதுமாரி பட்டு அந்த ஃபின்ஸு கூல் டவுன் ஆகிடும். திரும்பி இன்ஜின்லேருந்து ஹீட் அந்த ஃபின்ஸுக்கு போகும், காற்று படும், கூல் டவுன் ஆகும். இதேமாரி ரிப்பீட் நடந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி தான் அந்த ஃபின்ஸு உங்கள் இன்ஜினோட சர்ஃபேஸ் ஏரியாவை அதிகப்படுத்தி உங்கள் இன்ஜினை சூப்பராகவே கூல் டவுன் பண்ணுது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய். See you later.